நம்ம திருநின்றவூர் சாய் சிவா டூர்ஸின் புதியதோர் தொடக்கமாய் ஸ்டார் பேர்ட்ஸ் ஹாலிடேஸ் தொடங்க உள்ளது. உங்க ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், கப்பல்ஸ், கார்ப்பரேட்னு எல்லாத்துக்குமே தனித்தனியா டூர் பேக்கேஜஸ் மற்றும் கஸ்டமைஸ்டு பேக்கேஜஸ் அவைலபிளா இருக்கு. அழகான ஊட்டி மிஸ்ட், ரொமான்டிக் கொடைக்கானல் கிளவுட்ஸ், அட்வென்ச்சர்ஸ்ல ஓவர்ஃப்ளோ ஆகும். கொல்லி ஹில்ஸ், ஹைடன் பாரடைஸான மேகமலை, வைல்டு ஒண்டர்ஸ் தேக்கடி, கிரீன் ஹெவன் வால்பாறை, வயநாட், மூனார் டீ வேலி, வாகமன் மிடோஸ், கூட் காஃபி அரோமா, ஆலப்பே போட் ஹவுஸ், சிக்மஹலூர் சன்ரைஸ் மேஜிக், கோவா ஃபெஸ்டிவ் பிரீஸ், வீக்கெண்ட் கேட்வேக்கு ஏலகிரி, கூல் அண்ட் கிளாசி ஏற்காடு, நேச்சர் லவ்வர்ஸ் ஃபேவரட்டான கந்தலூர், வேர்ல்ட்ஸ் ஹையஸ்ட் கொழுகுமலை டீ எஸ்டேட், பிரீமியம் கம்ஃபர்ட்ல டாப் நட்ச் சர்வீஸ்ல பெர்ஃபெக்ட் டிராவல் மூமெண்ட்ஸ் வேணும்னா கீழ இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. உங்களோட டிராவல் ட்ரீம்க்கு பெர்ஃபெக்ட் பார்ட்னர்னா அது நம்ம ஸ்டார் பேர்ட்ஸ் ஹாலிடேஸ் தாங்க.